பட்ஜெட்ல ஆபீஸ் செட்டப் பண்ணலாம்னு பாக்குறீங்களா? அப்போ தரமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க. நீங்க செட் பண்ண போற ஆபீஸ்க்கு ஃபர்னிச்சர்ஸ்ல இருந்து ஏசி, ரோலிங் சேர்னு சொல்லிட்டு எல்லாமே அவைலபிளா இருக்குங்க. அப்படியே ஆபீஸ் செட்ட பிளான் இல்லனா கூட இந்த மாதிரி இடத்தை வந்து விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஆபீஸ் வைக்கணும் அப்படி நேம் வந்துரும். ஏன்னா அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இங்க எக்கச்சக்கமா குவிச்சு வச்சிருக்காங்க. என்னதான்ப்பா சொல்ல வர அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஆபீஸ் செட்ட பிளான் பண்றீங்கன்னா செகண்ட்ஸ்ல இந்த மாதிரி ஃபர்னிச்சர்ஸ் எல்லாமே வாங்கிக்க முடியும். ஃபர்னிச்சர்ஸ் மட்டும் இல்லாம நாளைக்கு நீங்க ஒரு கடையை பிளான் பண்றீங்கன்னா இந்த மாதிரி கல்லாப்பெட்டில இருந்து ஏசி உங்களால செகண்ட்ஸ்ல வாங்க முடியும். அதை தாண்டி வீட்டுக்கும் கடைக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரி இந்த ரேக்ஸும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்க எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லணும்னா இந்த ரோலிங் சேர்னு சொல்லுவேன். டிஃபரெண்ட் வெரைட்டிஸ்ல குவிச்சு வச்சிருக்காங்க. சோ மறக்காம ஆபீஸ் செட்டப் வைக்கணும் அப்படின்னு சொல்ற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிருங்க. உங்க மைண்ட் வாய்ஸை கேட்ச் பண்ணிட்டு இதெல்லாம் எங்க தான்ப்பா கிடைக்குது அப்படின்னு கேட்டீங்க, நம்ம கிருஷ்ணகிரியில இருக்க இந்த ஏவிஎம் ஃபர்னிச்சர்ஸ்ல தான் கிடைக்குது. வந்தீங்கன்னா அள்ளி போட்டு போயிட்டே இருக்கலாம். கரெக்டான லொகேஷன் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம கிருஷ்ணகிரி காவேரிப்பட்டினம் பாரூர் அப்படின்ற இடத்துல இந்த ஏவிஎம் ஃபர்னிச்சர்ஸ் இருக்கு. சோ மறக்காம ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க.